ஒசூர்ல இருக்க இந்த ஒரு ஸ்பாட்ல ₹660 ஒர்த் உள்ள பக்கெட் ஃப்ரைட் சிக்கன் நாளைக்கு மட்டும் ஜஸ்ட் ₹349 தராங்க. சோ வீடியோ சேவ் பண்ணிட்டு மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. ஒசூர் தர்கா சர்வீஸ் ரோட் ஐசிஐசிஐ ஏடிஎம் கிட்ட இருக்க பெப் அண்ட் லிப் பார்பிக்யூ கேஃபே கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் ஆஃபரா ₹660 ஒர்த் உள்ள பக்கெட் ஃப்ரைட் சிக்கன் ஜஸ்ட் ₹349 நாளைக்கு, அதாவது டிசம்பர் 25 நைட் 8 வரைக்கும் தராங்க. அதுவும் டேக் அவே மட்டும் தான். ஒரு ஃபுல் பக்கெட்ல டோட்டலா 9 பீசஸ் ஆஃப் ஃப்ரைட் சிக்கன் வரும். ஃப்ரைட் சிக்கன் சாப்பிட டேஸ்ட் அல்டிமேட்டா இருந்துச்சு. சோ நாளைக்கு, அதாவது டிசம்பர் 25 மட்டும் தான் இந்த ஆஃபர். வீடியோ மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிட்டு ஆஃபர் யூஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.